ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, புதுசாக டாப்அப் வீடியோ வந்திருக்கு நம்ம மெயின் சேனலில். அது ஒருத்தர் நாட்டான வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், லிங்க்கு கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். மறக்காமல் பார்த்து அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த சேனல் நம்ம என்ன வீடியோ பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஇடி ஸ்கின் அந்த டெத் பாக்ஸ் எப்படி ஃப்ரீயாக எடுக்கிறத இந்த வீடியோவில் பார்க்க வரோம். நீங்கள் இந்த ஈவெண்ட் எடுக்கிறது கொஞ்சம் வருஷம் தான். நெக்ஸ்ட் ஈவெண்ட்டு வரதுலையும் அப்போ வரதுக்கு முன்னாடி நீங்கள் வந்த உடனே நீங்கள் டாப்அப் பண்ணி ஃப்ரீயாக டாப்அப் பண்ணியிருக்கோம். அது எப்படி இருக்குது இந்த வீடியோ தான் பார்க்குறோம். இப்போ வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஆப் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ண அந்த ஆப்புக்குள்ளே போக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பின் வீல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 ஸ்பின்ஸ் லெஃப்ட்டுன்னு இருக்கும். அப்புறம் 5 ஸ்பின் தான் மொத்தம். அதை நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அட்வைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்பின்னு கொஞ்சம் ஏறும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்பின் பண்ணுறேன். எவ்வளோ காயின்ஸ் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 20 காயின்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் இதை ஆட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 4 ஸ்பின் தான் இருக்குது. மறுபடியும் நான் ஸ்பின் பண்ணுறேன். நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். கிவ்அவேன்னு இல்லை, கிளச் கோட் ரேங்க் புஷிங் பண்ணலான்னு இருக்கோம். லைவ் போடலான்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு 40 காயின்ஸ் வந்துட்டாங்க. அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் ஸ்பின் பண்ணுறேன். நீங்கள் வாட்ச் ஆட் அண்ட் கெட் ஸ்பின்னு இருக்கும், அதை கொடுத்து கூட நீங்கள் ஸ்பின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கன்னா எனக்கு 30 காயின்ஸாக 40 காயின்ஸ் மறுபடியும் கிடச்சிச்சு. இப்போ நான் மறுபடியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சைன் ஸ்பின் பண்ணுறேன். இப்போ ஸ்பின் பண்ணுறேன். எவ்வளோ காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். சுற்றிக்கிட்டே இருக்குது ஒரு மணி நேரம். எவ்வளோ காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். மெயின் சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். போய் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு 40 காயின்ஸ் வந்துட்டாங்க. அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஸ்பின் பண்ணுறேன். நான் லாஸ்ட்டு கடைசி ஸ்பின் பண்ணுறேன். எவ்வளோ காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ காயின்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே 40 காயின்ஸ் கிடச்சா நல்லாயிருக்கும். ஆனால் கிடைக்குமான்னு தெரியலையே. சான்ஸ் இல்லை, வாய்ப்பில்லை ராஜான்ட்டாங்க. இன்னும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 வரும். ஒரு நாளைக்கு அப்புறம் தான் அது வரும் போல இருக்குது. நீங்கள் மேலே இப்படி காட்டும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் 7000 பாயிண்ட்ஸ் வச்சுருந்தா 63 ஃப்ரீ யூசி. பப்ஜி எதையும் 7000, அதே 7000 பாயிண்ட்ஸ் வச்சிங்கன்னா நீங்கள் 110 டைமண்டு ஃப்ரீ டைமண்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான அப்போ தான். 7000 பாயிண்ட் இருந்தால் போதும், நீங்கள் 110 ஃப்ரீயாக டைமண்ட்ஸ் எடுத்துக்கலாம். 80 ரூபாய்க்கு டாப் பண்ணுறதுல 80 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அதே தான் 10 கொடுத்தாலும் கொடுப்பாங்க டைமண்டு. இதை கொடுக்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 110 டைமண்ட் ஃப்ரீயாக தராங்க. இப்போ அடுத்து லூட் பாக்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிப்போம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். வாட்ச் வீடியோன்னு வரும். அதே தான் எல்லாத்துக்கும். அது வரமாட்டேங்குது போல், நெட்டு கிடைக்கல போல். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கு காயின்ஸ் ஏறும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணாமல் வேணாமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.